ஜான் ஜெபராஜ் அப்படின்றவர் வந்து பிரைவேட் ஜெட் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு கார் தேவைப்படலை, அதனால நான் கார் இன்னும் வாங்கல. இன்னைக்கு வரைக்கும் தேவைப்படலை, அதனால இன்னைக்கு வரைக்கும் நான் கார் வாங்கல. நாளைக்கு எனக்கு கார் தேவைப்படுமானால் நான் வாங்கலாம். இப்ப குறிப்பாக என் பையன் டாக்டர் முடிச்சுட்டான். அவனுக்கு நாளைக்கு கண்டிப்பா அவனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ஒரு கார் தேவைப்படலாம், அல்லது அவனுக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறதுக்காக வேண்டிய கார் தேவைப்படலாம். டாடி மம்மி எல்லாம் கூட்டிட்டு போறதுக்காக வேண்டி அவன் கார் வாங்கலாம். அவனுடைய மனைவியோடு பயணம் செய்வதற்கு அவன் கார் தேவைப்படலாம், அதை அவன் வாங்கிக்கிறான். எனக்கு தேவைப்படவில்லை, அதனால நான் வாங்கல. அவருக்கு பிரைவேட் ஜெட் தேவைப்படுகிறது, ஆனதுனால அவர் மக்கள் கிட்ட தன்னுடைய தேவைகளை சொல்லி வாங்குகிறார். ஆனா இந்த காசு கொடுக்கக்கூடிய மக்களுக்கு என்ன அறிவு இருக்க வேண்டும் அப்படின்னா, ஐயா நீங்க எதுக்காக பிரைவேட் ஜெட் வாங்குறீங்க அப்படின்னு கேட்கணும். உங்க மூலமா நாங்கள் பயனடைந்திருக்கிறோம், நீங்க ஜெபம் பண்ணி எங்களுக்கு நோய் சுகமாயிருக்குது, நீங்க பிரேயர் பண்ணி எங்களுக்கு பிசாசு ஓடி இருக்குது, தூக்கமே வராத எங்களுக்காக ஜான் ஜெபராஜ் பாஸ்டர் பிரேயர் பண்ணி தூக்கம் வந்திருக்குது, பிரிஞ்சு போன குடும்பங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்குது, ஜான் ஜெபராஜ் பாஸ்டர் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கார் என்பதுதான் நிதர்சனமான உண்மைன்னே ஒரு கூட்டம் மக்கள் சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. ஆனால் பிரைவேட் ஜெட் வாங்க வேண்டும் நீங்க சொல்றீங்களா, இது எதுக்காகன்னு எங்களுக்கு கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்களேன். இல்லை அதுக்கு நான் மதுரையிலிருந்து நாகர்கோயிலுக்கு போனோம்னா நான் ப்ரைவேட் ஜெட்டில் போக விரும்புகிறேன். ஏன் நீங்கள் ஃப்ளைட்டில் போனால் என்ன, ஏன் நீங்கள் காரில் போனால் என்ன, அது டைம் எனக்கு ரொம்ப மிக முக்கியமானது அப்படின்னு. அப்போ இந்த காசு கொடுக்குறவங்க அது ஆமாம் அவருடைய டைம் ரொம்ப மிக முக்கியமானது, ஒரு நாளைக்கு அவருடைய 5 நிமிஷம் கூட மிக மிக முக்கியமானது அவர்கள் நினைப்பார்களானால் அவர்கள் காசை கொடுக்கட்டும், அவர் அதை வாங்கி பயன்படுத்தட்டுமே. நான் சொல்றது புரியுதுங்களா? அவங்க கொடுக்குறவங்க வில்லிங்காக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே. நான் ஜெபராஜ் வந்து இப்போ ப்ரைவேட் ஜெட் வாங்கணும் எனக்கு பைசா கொடுங்கன்னு என்கிட்ட சொன்னாலும் ஒரு 10 ரூபா கூட நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் இன்னைக்கு தேவையானது நீ ப்ரைவேட் ஜெட் வச்சிருக்கதல்ல, இன்னைக்கு தேவையானது 3 வேளை சோறு இல்லாமல் எவ்வளோ ஊழியக்காரன் கஷ்டப்படுறான். கண்டிப்பாக அவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, அவனை தாங்க வேண்டிய கடமை இருக்குது. கண்டிப்பாக. அன்னைக்கு பார்த்து அவர் ஊழியக்காரரு முழு நேர ஊழியம்ன்ற ஒரு மாயையில் மாட்டிக்கிட்டாரு. அதாவது கொரோனா சமயத்தில் கூட எதையாவது ஒரு வேலை ஒன்று விசுவாசத்தில் இருக்கணும், கர்த்தர் எனக்கு சாப்பாடு போடுவார்னு விசுவாசத்தில் உட்காந்துருக்கணும். இவர் என்ன பண்ண தெரியுமா, முழு நேர ஊழியம் சொல்லிக்கிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த வீட்டம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஐயா சோதரையா கொரோனையா சோதரையா கொரோனையா சோதரையா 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 கொரோனையா ஏதாவது சோதனை ஏதாவது பார்த்து சோதனை ஹாலிலியா சோதனை அப்படியாக ஏதாவது பார்த்து சோதனை ஹாலிலியா கொரோனையா. அவர் எல்லாரும் ஃபோன் பேசுகிறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு பைசா அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த லாங்குவேஜ் அப்படியே யூஸ் பண்ணுறாங்க. இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பிச்சை எடுக்கிறாருங்க. இன்னைக்கு நான் அந்த பாஸ்டுடைய மனைவியாகிய நான் 10 பாத்திரம் தேய்ச்சி வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனாலும் நான் பாஸ்ட்டு சொல்கிறேன், ஐயோ ஏதாவது வேலையை பாரியான்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது, நான் கர்த்தருடைய ஊழியம் முழு நேர ஊழியம் அப்படின்னு இந்த பாஸ்ட்டு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு. அப்போது அப்படிப்பட்ட நிலைமையில் ஊழியக்காரங்க இருக்காங்க ஒரு பக்கம். 3 வேளை சோறு கூட இல்லாமல் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. கண்டிப்பாக. அவனை நம்ம என்ன சொல்லுவான், உனக்கு விசுவாசம் இல்லை, நீ விசுவாசத்தோட ஜெபம் பண்ணு, என்கிட்ட எதுக்கு பணத்துக்கு வர அப்படி சொல்லுவாங்க. இல்லை, முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கணும். விசுவாசத்தை பற்றி சொல்லணும்னா கொடுத்துக்கிட்டு சொல்லணும். விசுவாசத்தை பற்றி நம்ம போதிக்கணும்னா அதுக்கு நம்ம 500 ரூபாயை கொடுத்துக்கிட்டு திட்டலாம். புரிஞ்சுட்டிங்களா? நான் அதான் சொல்லுவேன் அடிக்கடி, நான் அன்பு செஞ்சதுக்கு பிறகு வம்பு இழுக்கலாம், அன்பு காட்டினதுக்கு பிறகு வந்து நம்ம திட்டலாம், மண்டையில் கொட்டலாம், தப்பே கிடையாது. நான் வந்து எனக்கு நாளைக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னா நான் ஆண்டவரே எனக்கு ஒரு கார் வேணும் ஆண்டவரேன்னு நான் ஆண்டவர்கிட்ட தான் சொல்லுவேன். நான் புரிஞ்சுட்டீங்களா? ஆனால் கடவுள்கிட்ட பேசாமல் மக்கள்கிட்டயே என்னுடைய குறைகளை பற்றி எனக்கு தேவைகளை பற்றி சொல்லிக்கிட்டு, நீ 10 ரூபா கொடுத்தா 100 ரூபா கிடைக்கும், 100 ரூபா கொடுத்தா 1000 ரூபா கிடைக்கும், ஓடியா ஓடியா ஓடியான்னு சொல்லிக்கிட்டு மக்களை மட்டும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி அவங்களுடைய பாக்கெட்டில் கிடக்கூடிய பைசாவை பிடுங்கி ஏன் பாக்கெட்டு கொண்டு வரதுக்காக வேண்டி இந்த ஊழியத்தை வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றுவது தவறு.